திப்பிலி செடியோட மருத்துவ குணங்கள் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். திப்பிலி செடி பிப்பர் லாங்கம் அப்படின்றது இதோட தாவரவியல் பெயர். லாங் பெப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வெற்றிலை கொடி மாதிரி படர்ந்து வளரக்கூடிய ஒரு கொடி. பார்க்கறதுக்கு வெற்றிலை மாதிரி தான் இருக்கும். இதோட இலைகள் கூட பூ மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக இந்த மாதிரி மொட்டுக்கள் மாதிரி இருக்கும். இதுதான் காஞ்சி நமக்கு கருப்பு கலரில் நாட்டு மருந்து கடையில் திப்பிலின்னு விற்பாங்க. அரிசி திப்பிலி, யானை திப்பிலின்னு 2 வகை இருக்குது. இதில் மூச்சு திணறல், ஆஸ்துமா, நெஞ்சக சளி போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது நம்ம திப்பிலியை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை தேனோட குழச்சி ஒரு 500 மில்லிகிராம் அளவுக்கு காலை மாலைன்னு 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது நெஞ்சக சளி கரைந்து வெளியில் வரும். அதோட கூட மூச்சு இறைப்பு உடனே கண்ட்ரோல் ஆகும். நிறைய பேருக்கு மூச்சு வாங்கும் பொழுது உடனடியாக என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அப்படி இருக்கும்பொழுது சுக்கு, மிளகு, திப்பிலி இவை 3ஐயும் இடித்து நீரில் இட்டு கொதிக்க வச்சு தேன் சேர்த்து நம்ம குடித்தோம்னா இம்மீடியட்டாக நமக்கு மூச்சு வாங்கிறது கண்ட்ரோல் ஆகும்.